வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸ்லேருந்து எம்எஃப் 9000 டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2016 மாடலுங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 1600 மணி நேரம் தாங்க ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டியூவல் கிளச் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரு 70 காசு கண்டிஷனில் இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 16 சைஸ் டயருங்க, ஒரு 50 காசு கண்டிஷனில் இருக்குது. புஷ்பராஜ் டிராக்டர்ஸ்லேருந்து இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு என்ன ஆஃபர் சொல்லியிருக்காங்கன்னா 20 லிட்டர் டீசல் ஃப்ரீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கிராக்கர் பாக்ஸும் புது ட்ரெஸ்ஸும் ஃப்ரீங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியை புஷ்பராஜ் டிராக்டர்ஸ்லேருந்து எடுக்கிறவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஆஃபர் இருக்குங்க. இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸ் விளாத்திக்குளத்தில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 3,45,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்குங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.